இந்த மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக எந்த சேனல்லையுமே வந்து பார்த்துருக்க வந்து மாட்டீங்க. இது கேரளா வந்து லேட்ரைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கல்லில் கட்டினா செங்கலை விட பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பானைங்க, இது பானை. நான் அந்த வீடியோஸ் காட்டேன். பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் லாரி பேக்கர்னு சொல்லுவாங்க, அந்த மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இது தொட்டு நம்ம ஊரில் செய்கிறாங்க. பானையை வச்சுருவோம், அந்த இடத்துல நம்ம ரூஃப் போட்டோம்னா அந்த வந்து தெர்மல் இன்ஸ்டலேஷன் கிடைக்கும். தெர்மல் இன்ஸ்டலேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான குளிர்ச்சினா குளிர்ச்சி கிடைக்கும், நமக்கு தேவையான அந்த கதகதப்புனா அந்த கதகதப்பு கிடைக்கும் அந்த பர்டிகுலர் பிளேஸில். இதை தள்ளவும் முடியாது, இது சும்மா லோடில் நிற்கிது. இது ஒரு குபேர மூலை. இந்த இடத்துல பிரமிட் போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது காஸ்மிக் எனர்ஜி இழுக்கும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரி இருப்பாங்க போல். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இந்த ஸ்லாப்லாம் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு 5 அடி ஹைட்டு தூக்கணும் அப்படின்னா ஹீட்டு உள்ளே வராது. ஒரு சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இது வந்து கல் தான். செங்கலை விட இது பல மடங்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட ஆர்கிடெக்ட் பற்றி சொல்லி வந்தாங்க. ரொம்ப யோசிச்சு பார்த்து என் வீடு இப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணணும், வாழ்கிறதுக்கு இது எல்லாமே வந்து தேவை, நான் ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சி இதை வந்து கட்டிட்டு வந்து இருக்காங்க. வணக்கம் மக்களே, வெல்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். என்னடா இவன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, இங்கே நின்றுட்டு இவன் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ நான் வந்து எங்கே நின்றுட்டுருக்கேன்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னடா இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு கோவில் மாதிரி வந்து தெரியல, ஒரு வேளை கோவில் கட்டிகிட்டு இருக்க இடத்துல வந்து நின்றுட்டுருக்காளோ அப்படின்னு தானே பார்க்குறீங்க. கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. இது வந்து வீடு. ஸோ ஒரு வீடை வந்து இப்படியெல்லாம் வந்து ஆர்கிடெக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி இப்படியெல்லாம் ரெடி பண்ணலாமான்றதை இந்த வீடை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. வீட்டுக்குள்ளேயே பிரமிட் வந்து இருக்குது, வீட்டுக்குள்ளேயே கோவில் தூண்கள் வந்து இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான இன்டீரியர் ஒர்க்லாம் வந்து போயிட்டு வந்து இருக்குது. ஸோ வீடு வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் வந்து இருக்குது. இப்போ பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சதுமே அப்பயும் நம்ம ஒரு வீடியோ வந்து பார்த்துடலாம். பட் இப்போ ஒரு சாம்பிள் பார்த்துடலாங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது யார் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலு பில்டர்ஸ். ஸோ அவர் வந்து ஒரு இன்ஜினியர். ஸோ அவர் வந்து ஒரு பில்டர். அவரோட க்ரியேட்டிவிட்டி எல்லாமே போட்டு ஸோ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் இந்த மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக எந்த சேனல்லையுமே வந்து பார்த்துருக்க வந்து மாட்டீங்க. நம்மளோட சேனலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வருது. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போய் வந்து பார்த்துடலாம். ஸோ ஓகே ப்ரோ, எப்பவுமே வந்து ஃபுல்லாக வந்து முடிய போகிற வீடை தான் நம்ம வந்து வீடியோ எடுத்து வந்து பழக்கம். இப்போ எதுக்கு நீங்கள் வந்து பாதி கன்ஸ்ட்ரக்டில் இருந்தும் சரி நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு வந்து சொன்னோன்னா, நீங்கள் வந்து சொன்னீங்க நாங்கள் வந்து இந்த பெஸ்ட்டான குவாலிட்டியில் தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொன்னீங்க. இப்போ நாங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கும்போது ஸோ நீங்கள் என்ன இது யூஸ் பண்ணுறீங்கன்ற அந்த பிராண்டோடு நாங்கள் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் நாங்கள் வந்து ப்ளஸ் இதோட வியூவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே இந்த ஓல்ஸ்லாம் வந்து என்ன ப்ரோ, இந்த ஸ்டார் லைட்ஸ் அந்த மாதிரி வந்து போடுறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்கீங்களா? அண்ட் இந்த தூண்லாம் பார்த்தா வந்து ஏதோ ஒரு கோவிலுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எந்த ஒரு சேனல்லையும் வந்து இந்த மாதிரி ஒரு வீடை வந்து கண்டிப்பாக எடுத்துருக்க வந்து மாட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி கான்செப்டில் வந்து உங்களுக்கு எப்படி வந்து தோணுச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ. ஸ்பாட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அல்ட்ராடெக் சிமெண்ட் இருக்குது, நம்ம என்ன ஸ்டீல் சொன்னோம், ஏஆர்எஸ்ட் வந்து ஸ்டீல் சொன்னோம், அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ முன்னாடி கட்டி முடித்த வீடுக்கு சிமெண்ட்டு சொல்லுவோம், ஆனால் அதை தான் ஸ்பாட்டில் போட்டோமான்றது தெரியாது. இப்போ ராவாக ஒரு 50% நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோன்றது ஸ்பாட்டில் அங்கே இருக்கும். ஸோ அப்புறமேட்டு இந்த பானை பற்றி கேட்பீங்க. இது வந்து ஃபில்லர் ஸ்லாப்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் லாரி பேக்கர்னு பானைங்க, இது பானை. நான் அந்த வீடியோஸ் காட்டேன். பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் லாரி பேக்கர்னு சொல்லுவாங்க, அந்த மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இது தொட்டு நம்ம ஊரில் செய்கிறாங்க. பானையை வச்சுருவோம், அந்த இடத்துல நம்ம ரூஃப் போட்டோம்னா அந்த வந்து தெர்மல் இன்ஸ்டலேஷன் கிடைக்கும். தெர்மல் இன்ஸ்டலேஷன் என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான குளிர்ச்சினா குளிர்ச்சி கிடைக்கும், நமக்கு தேவையான அந்த கதகதப்புனா அந்த கதகதப்பு கிடைக்கும் அந்த பர்டிகுலர் பிளேஸில். ஸோ அதனால் இந்த மெத்தடு நம்ம முன்னோர்கள் கையாண்டாங்க. இப்போ வந்து மாடர்ன் ஆர்கிடெக்டில் இதை நிறையா இடத்துல கொண்டு வரோம். ஸோ இந்த வீட்டில் இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஸ்டோனை பற்றி கேட்டிங்க. ஸ்டோன் என்ன அப்படின்னா, எல்லோரும் வந்து பில்லர்ஸில் தான், அதாவது வந்து காலம் பீம்ஸில் தான் பண்ண முடியும்னு சொல்லலாம். காலம் பீம்ஸ்லையும் பண்ணலாம். இது ஒரு சப்ளிமெண்ட்ரி, இது ஒரு அழகுக்காக வைக்கிறோம். இதில் தான் இந்த வீடு நிற்கிதுன்னு அர்த்தம் கிடையாது. இது ஒரு சப்ளிமெண்ட்ரி தான். ஸோ இதை தள்ளவும் முடியாது, இது சும்மா லோடில் நிற்கிது, ஒரு அழகுக்காக வச்சுருக்கோம். சரி, வீட்டுக்குள்ளே ஸ்டோன் யாரும் வெளியே வச்சதில்லை, கார் பார்க்கிங். ஸோ ஒரு ஐடியாலஜி நல்லா இருந்தது. இன்னும் இதை பாலிஷ்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து உங்களோட ஐடியாவா இல்லை கஸ்டமரோட? இல்லை, சேர்த்து முயற்சி தான்.
கொஞ்சம் சேர்ந்த முயற்சி ஸோ தான். இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் ரேட்டு தனியாகும், பட் அதெல்லாம் கொடுத்துட்றாங்க, அதனால் செய்ய முடியுது. ஸோ இப்போ இந்த 1000 நான் தான் கேட்கலான்னு வந்தேன். இப்போ 1950க்கு per ஸ்கொயர் ஃபீட் வந்து பண்ணுறேன்னு வந்து சொன்னீங்க. இப்போ அது கூட இன்க்ளூடடாக இந்த பானை அதெல்லாம் இல்லை, அந்த பானை ஓரளவு வச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டோன்லாம் கொஞ்சம் தனி காஸ்ட்டு தான் ஆகும். ஏன்னா இது சபதி ஒர்க்கு, கல் வாங்கணும், அதுக்கான சார்ஜஸ் மட்டும்தான் வாங்குறோம். இதை பெருசாக லாபம் வச்சு ஒன்றும் பண்ணல. அது காஸ்ட்டுன்னு சொல்ல முடியும். அது என்னவோ அது கொடுத்தா போதும். ஏன்னா வீட்டுக்கும் அழகாகவும் எனக்கு ஆஸ் ஒரு கான்ட்ராக்டராக நம்ம செஞ்சு கொடுத்துன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் வந்து ஆர்கிடெக்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த மாதிரிலாம் வந்து லைக் பண்ணுவாங்க. அண்ட் இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து செங்கல் வச்ச மாதிரி தான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வீடியோஸில் தான் நான் வந்து பார்க்குறேன் இந்த மாதிரி கல்லில். இது என்ன பெனிஃபிட் வந்து கொடுக்கும்? இது கேரளா வந்து லேட்ரைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கல்லில் கட்டினா செங்கலை விட பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த கல்லை கொண்டு வந்து வச்சோம். செங்கல்லையும் பண்ணலாம். ஸோ லேட்ரைட் வைக்கிறதுனால கொஞ்சம் காஸ்ட் ஆகும். செங்கலுக்கு 1950 ரூபா, லேட்ரைட்னா கொஞ்சம் கூட காசு வரும். கொஞ்சம் வந்து காஸ்ட் வைஸ் வந்து மாறும். ஓகே, இப்போ நம்ம உள்ள போய் எஸ். ஸோ இது எத்தனை ஃப்ளோர் வந்து பிளான் பண்ணி? இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், மொத்தம் வந்து ஒரு 4 BHK ஹவுஸ் இது. 4 BHK. எஸ். ஓகே, ஸோ உள்ள போய் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து என்டர் வந்து ஆகிட்டோம். அண்ட் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து இல்லை, அவங்க வந்து லைக் பீம் மாதிரி வந்து ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. இது என்ன சார்? ஆக்சுவலாக என்னோட தாத்தா வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்கான ரீசன்? மேடம், இது வந்து நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் RCC போட்டு பண்ணித்தரோம். இது வந்து ஐபீம்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியும் பண்ணித்தரோம். இந்த வீட்டில் ஐ செக்ஷன் வச்சா நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணோம். ஸோ அதனால் அது வச்சுட்டோம். இந்த ஐ செக்ஷன் வச்சா காஸ்ட்டு கொஞ்சம் கூட. இது 1950 கவர் ஆகாது. இது டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம காஸ்ட் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறோம். ஸோ வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி தரீங்க. ஓகே சார். ஸோ இதுதான் வந்து லிவிங் ரூமாக வந்து வரப்போகுது. அண்ட் இது வந்து கிச்சனா சார்? எஸ் மேடம். இந்த லெஃப்ட் சைடில் இருக்க கிச்சனு, ரைட் சைடில் இருக்குது ஒரு பெட்ரூம். ஓகே. ஸோ நார்மலாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஷேப்பில் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து இந்த கர்வ் ஷேப்பில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் வென்டிலேஷனுக்காக நிறைய விண்டோஸ் வந்து வர மாதிரி வந்து பிளானும் வந்து பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் மாதிரி வந்து இங்கே வந்து வரப்போகுது. ஸோ கிச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேஷியஸாகவே வந்துருக்கு. மெயினாக வந்து ஸோ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரி இருப்பாங்க போல். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இந்த ஸ்லாப்லாம் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக வந்து இந்த ஹைட்டுக்கு தான் வந்துருக்கோம். நான்லாம் வந்து கிச்சனுக்கு போனேன்னா இப்படி எக்கி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்துருக்கும். இது வந்து சிலிண்டருக்காக. ஆமாம், சிலிண்டர் மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், நார்மல் ஹைட்டாக இருக்கணும். சிலிண்டர் கொடுத்துட்டோம். ஸோ கிளைண்ட் பேஸ்டுக்கு தகுந்த மாதிரி கிச்சன் மாடியை கொஞ்சம் இறக்கி அடிச்சிட்டோம். ஸோ இங்கே வந்து விண்டோஸ் மாதிரி வந்து வரும். ஆமாம், விண்டோஸ் வரும். அதில் உட்காந்து நம்ம டைல்ஸ் லைன் பண்ணுறோம். ஓகே. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ். ஆமாம், டைல்ஸ் லைன். ஓகே. ஸோ அப்படியே நம்ம மேலே போயிடலாம். எஸ். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க சார்? பெட்ரூம் மாதிரியா இல்லை? இது வந்து நீங்கள் நிற்கிற இடம் வந்து பெட்ரூம் தான் மேடம். பெட்ரூம் இங்கே ஒரு பெட்ரூம். இது பார்ட்டிஷன் நடுவில் வந்துடும். ஓகே. ஸோ இதுக்கு மேலே என்ன சார் இந்த ஸ்லோப்? இது ஏ ஸ்லோப். எஸ் மேடம், ஏ ஸ்லோப்புன்னு சொல்லுவோம். கேரளா வந்து வீடில் இது ரொம்ப பிரதானமாக இருக்கும். முக்கால்வாசி பேர் ஆமாம் கேரளா டைப்பில் மேலே கொடுக்கலான்ட்டு ஒரு ஏ ஸ்லோப் போடுறோம். இது 10 அடி நம்ம ஹைட்டு நார்மல் ரூஃபு. அதுக்கு மேலே ஒரு 5 அடி ஹைட்டு தூக்கணும் அப்படின்னா ஹீட்டு உள்ளே வராது. அந்த ரேடியேஷன் ஆமாம் வந்து பெரும்பகுதி ரேடியேஷன் நம்ம கம்மி பண்ணிவிடுவோம். உள்ளே பூசிடுவோம். வெளியில் வந்து கேரளா கிளே ஓடு ஒட்டிடுறோம். ஓகே. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி ஓப்பனாக தான் வந்து இருக்குமா சார் இந்த ஸ்லோப்? இந்த ஸ்லோப்பு தெரியும். இந்த பக்கம் வந்து 2 பக்கம் வந்து கிரில் அடிச்சிருவோம், வந்து கண்ணாடி வச்சிருவோம். அண்ட் இது வந்து ஒரு ரூமா வந்து பெட்ரூமா வந்து வரப்போகுது. சூப்பர். ஸோ ஆப்போசிட் சைட் சார் வாங்க, ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். அது நம்ம அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி லாபி மாதிரி வந்து வரப்போகுது. இங்கே சார் ஒரு ஹால் மேடம். ஹாலு, ஊஞ்சல். இது வந்து இது ஃபுல்லாக ஃபில்லர் ஸ்லாப் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமும் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டெரகோட்டா கலர் அடிச்சிடுவோம். மித்த இருக்கிற சிமெண்ட் பிளாஸ்டரிங்கில் நம்ம பட்டி பார்த்துருவோம். ஸோ இது ஒயிட்டாகவும் அது வந்து டெரகோட்டாவும் கொஞ்சம் ஒரு ஆமாம் என்ஹான்ஸ்டாக இருக்கும். ஓகே, சூப்பர் சார். ஸோ நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து பெட்ரூம் தான். எவ்வளோ ஸ்பேஷியஸாக வந்து இருக்குன்னு வந்து பாருங்களேன். இங்கேயும் வந்து சேம் கான்செப்ட் தான். பட் இது என்ன சார் பிரமிட் மாதிரி வந்து? ஆமாம், பிரமிட் மாதிரி இல்லை மேடம், பிரமிட் தான். அங்கே ஏ ஸ்லோப் போட்டோம். இந்த வந்து இது ஒரு குபேர மூலை. இந்த இடத்துல பிரமிட் போட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது காஸ்மிக் எனர்ஜி இழுக்கும். அப்புறம் ஒரு அட்ராக்ஷனும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பிரமிடு உள்ள பெட்ரூம்ஸில் யாரும் போடுறதில்ல. ஒரு 90 ஒரு அழகான ஒரு தத்துவத்தில் இருந்தது, அதனால் போட்டுட்டோம்.
ஸோ பெட்ரூம்ஸில் வந்து பிரமிட் வந்து போடலாமா? போடலாம் மேடம், போடலாம். அது ஒரு ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை மேடம். இது வந்து மஸ்ட்டு கிடையாது என்னோட வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். கிளைண்ட்டு கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்கும். பிரமிட் வேணாம், நார்மலாக வந்து ரூஃபை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னா ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஆனால் ஒரு குட் வைப் ஒன்று கொடுத்துட்டே வந்து இருக்கும்ல இந்த பிரமிட் வந்து. ஆல்ரெடி நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருந்தாலே வந்து ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டிலே இருக்கும்போது ஒரு குட் வைப்ரேஷன் எப்பயுமே வந்து இருந்துகிட்டே வந்து இருக்கும். ஸோ இப்போ இதுக்கும் மேலே போய் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து டெரஸ் வந்து போயிட்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன விஷயம் வந்து சொல்கிறேன். இங்கே இருக்க ஸ்டெப்ஸ் எல்லாத்துலேயுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், லைட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. லைக் இந்த ஸ்பாட்ஸ் லைட்ஸ் வந்து வர மாதிரி. அண்ட் நம்ம ஆல்ரெடி கீழே பார்த்தோம்ல ஒரு ஸ்லோப், அதுதான் வந்து இது. அண்ட் இன்னொரு ஒரு பிரமிட் ஒன்று வந்து பார்த்தோம்ல, அது மேலே இருந்து பார்க்கவும் ரொம்ப அழகாக வந்து இருக்குங்க. இந்த இடத்துலலாம் உங்களுக்கு கிளாஸ் மாதிரி வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஃபில்லிங் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட் இங்கே வந்து கிளாஸ் மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு முடிஞ்ச உடனேயுமே கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ வந்து எடுக்கிறோம், அப்பயே வந்து வரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வரலாம். அண்டு இது எல்லாமே எதுக்கு அப்படின்னு நான் வந்து கேட்டேன். இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு தூண் மாதிரி ஒரு ரெடி பண்ண போகிறாங்க. இது சுற்றி ஃபுல்லாக. அண்ட் அப்படியே நம்ம அந்த சைடு போயிட்டு நம்ம பிரமிட் வந்து பார்த்துடலாம். இதோட ஆர்கிடெக்ட் பற்றி சொல்லி வந்தாங்க. ரொம்ப யோசிச்சு பார்த்து என் வீடு இப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணணும், வாழ்கிறதுக்கு இது எல்லாமே வந்து தேவை, நான் ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சி இதை வந்து கட்டிட்டு வந்து இருக்காங்க. நல்லாவே வந்து தெரியுது. ஆப்வியஸ்லி எல்லாருமே அந்த வீடு வந்து அப்படி தான் வந்து கட்டுவோம். பட் ஒரு சின்ன விஷயம் வந்து இன்க்ளூட் பண்ணும்போது அது இன்னமும் அவுட்கம் வந்து ரொம்ப அழகாக வந்து காட்டுது. ஸோ இந்த நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா பிரமிட், ஸோ அதுதான் வந்து மேலேயும் வந்து இருக்குது. அண்டு பிரமிட் வந்து எல்லாருமே வச்சு தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் வந்து கிடையாது. யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்களாம் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பிடிக்குது போல், ஸோ அதனால் வந்து வச்சுருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப சில்லுன்னு வந்து இருக்குது. இதோட சவுண்டு வந்து பாருங்களேன். மேபி நான் மைக் கொண்டு போய் கிட்ட வைக்கிறேன், இதோட சவுண்டு உங்களுக்கு கேட்கும். இது வந்து கல் தான். செங்கலை விட இது பல மடங்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் 1950 வந்து இது வந்து கிடைக்காது. அதுலேருந்து ஒரு 100 ஒரு 150 வந்து கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக வந்து ஆகலாம், அவ்வளோதான் ஆகும். அதுக்கு மேலே வந்து ஆக வந்து சான்சஸ் வந்து இல்லை. பட் உங்களுக்கு குவாலிட்டியாக வேணும்னா, ரொம்ப என்னோடய லைஃப் லாங் என்னோடய பரம்பரையில் இருக்க எல்லாருமே இருக்கணும், என் வீடு சூப்பராக இருக்கணும், எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கட்டலாம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ கட்டுற எல்லா வீட்லேயும் வந்து இந்த கிராக்லாம் வந்து வந்துடுது. ஒரு 2-3 இயர்ஸ்லேயே வந்து இந்த ஏர் கிராக் மாதிரிலாம் வந்து வந்தது. ஸோ அது எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து போயிடலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும். இதோட கம்ப்ளீட் வீடியோவும் நான் கண்டிப்பாக வந்து போடுறேன், இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, stay tuned with me, signing off. Bye bye.